Hi friends, welcome to my kitchen. நம்ம இன்னைக்கு பண்ண போற ரெசிபி வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ரெசிபி பாவ் பாஜி. ஈஸியான முறையில் வீட்டிலேயே நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பட்டரில் நான் டோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பாவ் வந்து உங்களுக்கு எல்லா கடைகளையும் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பேக்கரிலாம் நல்லா கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி வச்சு இந்த பாஜி மட்டும் பண்ணிங்கன்னா போதும். குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. அதில் எண்ணெய் விடுங்க. எண்ணெயும் பட்டரும் சேர்த்து விடுங்க. 1 டீஸ்பூன் பட்டர் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா பொரிய விடுங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்க ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிய ஒரு தக்காளி, பெரிய தக்காளினா 1 தக்காளி போடுங்க, சின்ன தக்காளினா 2 தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாவ் பாஜி மசாலா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பாவ் பாஜி மசாலா போட்டால் தான் உங்களுக்கு பாவ் பாஜி டேஸ்ட்டு கொடுக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கேரட் சேர்த்துருக்கிறேன், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறேன், குடமிளகாய் சேர்த்துருக்கிறேன், பீட்ரூட் கண்டிப்பாக சேருங்க. நம்ம கலர் எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு நல்லா ரெட் கலரில் நல்லா கிடைக்கும், நேச்சுரல் கலரு. நல்லா எண்ணெயிலே காய்கறிலாம் நல்லா வதக்குங்க. எப்பவும் சரி பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி எண்ணெயிலே காய் வதக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா காய் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா திருப்பி நல்லா போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா எல்லா காயும் நல்லா மசிஞ்சு வரணும் பாருங்கள். அதனால் தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கர் மூடிடுங்க. உங்கள் குக்கர் எப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து 5 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். உங்கள் குக்கர் எப்படியோ நல்லா வேகிற வரைக்கும் நல்லா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சிருக்கும். அது கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நீங்கள் இதே மாதிரி மத்து இல்லைன்னா இதே மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. காய்கறி எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட்ரூட் கலர் பாருங்கள், நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இன்னொரு கடாயை எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து பட்டர் மட்டும் போட்டுக்க போகிறோம். பட்டர் போட்டுட்டு அதில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பட்டர் போட்டுட்டு நீங்கள் அதில் வந்து வெறும் மிளகாத்தூளும் கஸ்தூரி மெத்தி உலர்ந்த வெந்தய கீரை இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் போட்டு நல்லா எண்ணெய் பொரிய விட்டுட்டு நீங்கள் அதில் வந்து நம்ம பாவ் பாஜியோட அந்த பாஜியோட நம்ம அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பாவை வந்து நம்ம டோஸ்ட் பண்ண போகிறோம். பாவை வந்து நல்லா டோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம பாவை வந்து கொஞ்சம் பட்டர் மட்டும் போட்டுட்டு பாவை வந்து நல்லா 2 பக்கம் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாஜி வச்சு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வெட்டி வச்சு கொஞ்சம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு சுவையாக டேஸ்ட்டாக பரிமாறுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி வீட்டில் பண்ணுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பை.